பேசு டைம் ஆகுது. நீ பேசு. சீக்கிரம் பேசு, டைம் ஆகுது. ஏங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. அட நீங்க சொல்லுங்கண்ணா. ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா? நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. நாங்க சொல்லிட்டோம், நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா? நீங்க சொல்ல ஒரு காலத்துல பெரிய அரசியல்வாதி ஆயிருவீங்கடா. கேக்கலையா? சாமியாலா டென்ஷன் பண்ணாத, சீக்கிரம். ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்க ஜோ அண்ட் ஜீவா. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு என்னன்னா முழு கோழியை என்னது கிரில் செய்ய போறோம். கிரில் செய்ய போகிறோம். இது என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த மேக்கிங், இந்த கிரில் சிக்கன் மேக்கிங் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்டு இன்னும் என்னென்ன புதுசாக ட்ரை பண்ணலாம், எப்படி வீடியோ அப்லோட் பண்ணலாம், எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்ற ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்குறோம். அங்கே எடுக்கலான்னு பார்த்தோம், அப்புறம் வேணாம். மிளகாத்தூள் கொஞ்சம் இருக்கா? ஆரம்பிக்கலாங்களா? எரிக்க போறீங்களா? பரவாயில்ல, நெருப்புல எரிஞ்சு அப்படியே ஜோதியில ஐக்கிய மாதிரி சும்மா ஜோதிகா மாதிரி டக்கு சிக்கு டக்கு சிம் டக்கு சிக்கு டக்கு சிம் சக் சக் சக். ஏய், நீங்க என்னடா ரெண்டு கட்டியா கொண்டு வரீங்க? 4 கட்டியா கொண்டு வந்து எரிக்கடா. நீங்க எரிக்கிற மாதிரி வெயில்ல எரிக்கிட்டா. மசாலா அது? இது வந்து ஹோம்மேட் மசாலாங்க. எப்படி மேக் பண்ணீங்க? பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலா. பெரும்பாலும் யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலான்னு சொல்லுவாங்க. அதேமாரி தான் நம்மளும் ஹோம்மேட் மசாலா பண்ணிக்கிறோம். இது ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி எடுக்கணும், பெட்ரோலுக்கு தான் செக் பண்ணணும், அப்புறம் கடையில் போய் சிக்கன் மசாலான்னு கேட்கணும், அப்புறம் வாங்கிட்டு வந்து இங்கே வீடியோக்காக ஹோம்மேட் மசாலான்னு சொல்லிட்டு வாங்க முடியுது. இப்படி தாங்க ஹோம்மேட் மசாலா செய்யணும். ஓ சரி சரிங்க. அப்போ இதுதான் வந்துக்கான சீக்ரெட்டா? நீங்கள் ஹோம்மேட் மசாலான்னு சொல்லும் போது கவரெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டு மசாலா ஒரு கிண்ணியில் கொட்டி வச்சுட்டிங்கன்னா அதுதான் ஹோம்மேட் மசாலா. சரி சரிங்க, எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. கண்டிப்பாக போதும்.
இங்கே தம்பி பொறுமை பொறுமை இங்கே பாருங்க லைக் பேஸ் அது சுட்டு சாப்பிடுறேன் இதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ பர்ஃபெக்டாக வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம எப்பயுமே சிக்கன் சாப்பிட்டா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சே ஆகணும். அது ஏன்னா அது குடிச்சா திருப்தியாக வரும். சாப்பிட்ட திருப்தியாக வராது. இதெல்லாம் இப்போ பேசுவான், ஆனால் எடிட்டிங்கில் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு நான் திங்கிறது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போட்டுருவோம். நம்ம தானே இப்போல்லாம் நான் செஞ்சுருக்கேன். இதா இப்போ செஞ்சில்ல மைக்ரோ ஒன்றாக்கி அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிறேன். எப்படி நான் கரெக்டாக மசாலா போட்டா? நான் ஏற்கனவே பைசா ஹோட்டல்ல வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. சிக்கன் 65, 85, 95, 2000, 2002. 2002 இப்ப லேட்டஸ்டா அந்த மாதிரி ஐட்டம்லாம் தயார் பண்றேன் நானு. நானால தான் யோசிக்கல சுயமா இல்லை சிம்பிளாக போடலாம். ரொம்ப அப்படியே அது இது பண்ணி அப்படி போடுவேன் நான் அப்படின்னு யோசிச்சு ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. வாழ்க்கை அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிறேன்.